இதயம். இதயம் நல்லெண்ணெய். உலகெங்கும் உள்ள ஒட்டுமொத்த தமிழர்களின் இதயத்தில் இடம்பெற்றது இதயம் நல்லெண்ணெய். இதயம் நல்லெண்ணெய் தயாரிப்பதற்காக தரமான எள் இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்து கொள்முதல் செய்யப்படுகிறது. இதயம் நல்லெண்ணெயின் ஒப்பிட முடியாத தரம், அபாரமான சுவை, பொன்னிறம், மக்களின் ஆரோக்கியம் இவற்றை மனதில் கொண்டு எப்போதுமே மாறாத ஒரே தரத்தில் தயாரிக்கப்படுகிறது இதயம் நல்லெண்ணெய். அன்றாடம் கொள்முதல் செய்யும் எள்ளிலிருந்து மாதிரி எடுத்து க்ளோஸ்டு டனலில் காய வைக்கிறார்கள். காய வைத்த எள் ரோட்டரி செக்கில் மாதிரிக்காக கிரஷ் செய்யப்படுகிறது. இவ்வாறு எடுக்கப்பட்ட எண்ணெய் லேபில் பரிசோதனை செய்யப்பட்டு எள்ளின் தரமும் எண்ணெயின் தரமும் உறுதி செய்யப்படுகிறது. அதன் பின் மொத்த எள்ளும் ஆட்டோமேட்டிக் டனல் டிரையரில் காய வைக்கப்படுகிறது. காய வைக்கப்பட்ட எள் பியூலர் எனப்படும் ஜெர்மன் நாட்டின் எந்திரம் மூலம் சுத்தம் செய்யப்படுகிறது. விவசாய பொருட்களில் எல்லாம் கலந்துதான் வரும். எள்ளில் வரும் கழிவுகளான மணல், தூசி, இலைக்குச்சி, காய் இவைகள் 2 முறைகளில் பிரிக்கப்படுகிறது. ஒன்று சைஸ் வைஸ், மற்றொன்று வெயிட் வைஸ். சைஸ் வைஸில் பிரிக்கும் பொழுது எள்ளை விட அளவில் பெரியதையும் சிறியதையும் பிரித்து விடுகிறார்கள். இதில் விளைந்தும் விளையாமலும் இருக்கும் பிஞ்சு எள்ளும் நீக்கப்படுகிறது. சேதாரமான எள்ளும் இதில் பிரிந்து விடுகிறது. சைஸ் வைஸில் பிரித்தெடுத்த பிறகு எள்ளளவுக்கே இருக்கக்கூடிய கல்லும் பிற தானியங்களும் இதில் இருக்கும். இதை வெயிட் பேசிஸில் பிரித்தெடுக்கிறார்கள். லைட் வெயிட் ஆனதை ஆஸ்பிரேஷனிலும், ஹெவி வெயிட் ஆனதை டீஸ்டோனரிலும் பிரித்தெடுத்த பிறகு தரமான எள் கிடைக்கிறது. பிறகு கருப்பு, சிகப்பு, வெள்ளை என நிறம் வாரியாக பிரிக்கப்படுகிறது. இவ்வாறு சுத்தம் செய்யப்பட்ட எள் சரியான விகிதத்தில் கலக்கப்படுகிறது. அதன் பின் பாரம்பரியமான முறையில் சுத்தமான பனங்கருப்பட்டி சேர்க்கப்பட்டு எக்ஸ்பெல்லர் மெஷினில் கிரஷ் செய்யப்படுகிறது. பனங்கருப்பட்டி நேச்சுரல் பிரிசர்வேட்டிவாக செயல்பட்டு நல்லெண்ணெயின் ஷெல்ஃப் லைஃபை கூட்டுகிறது.
ரோலர் மூலம் கிரஷ் செய்யப்படும் போது எண்ணெய் தனியாகவும் புண்ணாக்கு தனியாகவும் பிரிக்கப்படுகிறது. புண்ணாக்கு கால்நடை தீவனமாக பயன்படுத்தப்படுகிறது. கிரஷ் செய்யப்பட்ட எண்ணெய் நவீனமான ஃபில்டரிங் பிளான்ட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டு பொன்னிறமான மிக தூய்மையான இதயம் நல்லெண்ணெய் கிடைக்கிறது. இது தரமான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டேங்கில் சேகரித்து வைக்கப்படுகிறது. இதயம் நல்லெண்ணெய் தயாரிப்பில் மூலப்பொருட்களாக சுத்தமான எள் மற்றும் சுத்தமான பனங்கருப்பட்டி மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. சுத்தப்படுத்தப்பட்ட இதயம் நல்லெண்ணெய் சாஷேயில் பேக் செய்யப்படுகிறது. சுத்தப்படுத்தப்பட்ட இதயம் நல்லெண்ணெய் நவீன முறையில் கேன்களிலும் பேக் செய்யப்படுகிறது. பேக் செய்யப்பட்ட இதயம் நல்லெண்ணெய் வெர்டிக்கல் ஸ்டோரேஜில் ஸ்டோர் செய்யப்படுகிறது. அதன் பின் வேன்களில் ஏற்றப்படுகிறது. வேன்களில் ஏற்றப்பட்ட இதயம் நல்லெண்ணெய் 3 நாட்களுக்குள் டிஸ்ட்ரிபியூட்டர்களிடம் சென்றடைகிறது.